ஹலோ காய்ஸ், வெல்கம் டு மை பெட்ஸ் யூடியூப் சேனல். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த கேஜ் ஃபுல்லாக ரெடி ஆகிடுச்சு. மேலேயும் க்ளோஸ் பண்ணியாச்சு, பேர்ட்ஸையும் உள்ளே போட்டாச்சு. பாருங்க, இந்த 2 பேர் தான் போட்டிருக்கு செப்பரேட்டாக. அந்த கேஜில் இருக்கும்போது 2 பேரும் இடம் மாற்றிட்டு இருந்தாங்க, பானையை தேடிட்டு இருந்தாங்க. இங்கே போட்டிருக்கு, மூணே நிற்கிறாங்க. நேற்று ஃபுல்லாக பானையை வந்து ஆக்சஸ் பண்ணுறதுக்கு உள்ளே போயிட்டு வந்துட்டு இருந்தாங்க, செக் பண்ணிட்டு இருந்தாங்க பானையை. சரி, பார்ப்போம். ஒரு 1 வீக் செக் பண்ணி பார்ப்போம். எக் போட்டுருவாங்கன்னு நினைக்கிறேன். இதுதான் என்னோடய முழு கேஜ். பழைய டிவி பெட்டி தான் கேஜாக ரெடி பண்ணியிருக்கேன். மற்ற கேஜில் அதே தான் நிற்கி. இதில் ஒரு பேர் நிற்கி. இதுங்க 2 ஜோடி சேரல. பொட்டையை தான் மாற்றணும்னு நினைக்கிறேன். பொட்டை நல்லா இருக்குது. வெயிட் பண்ணி பார்ப்போம். சேர்ந்துச்சுன்னா ஓகே, சேரலாம் மாற்றிடுவோம். இந்த தலைவர்கள் எப்பவும் போல் விளாண்டுக்கிட்டு குடும்பத்தனம் பண்ணிகிட்ருக்காங்க. எங்கள் ஒருதாய் பிள்ளைகள் 2 வரும். அதனால் என்னமோ சேரலையோ என்னன்னு தெரியலை. சரி, பார்க்கலாம். வெயிட் பண்ணி இடத்த சேஞ்ச் பண்ணி தான் பார்க்கணும். பாக்ஸ் எடுத்துகிட்டு பாட் வைக்கலாமான்னு பார்க்குறேன். பார்ப்போம், செக் பண்ணி பார்ப்போம். ஓகே guys, thank you for watching. Subscribe and support. Thank you.